வரும் சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக பெரும் தோல்வியை சந்திக்கும் என கோவை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 52வது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சுந்தராபுரம் காந்தி நகர் பகுதியில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் சேனாதிபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக தலைவர் செல்லும் இடங்களில் பொதுமக்களின் அமோக வரவேற்பு இருப்பதாக கூறியவர், மாபெரும் எழுச்சியோடு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என தெரிவித்தார். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடங்களில் உள்ள கட் அவுட்கள் மற்றும் பேனர்கள் வைத்து பொதுமக்களின் ஆதரவு இருப்பது போன்ற மாயை ஏற்படுத்தி வருவதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக பெரும் தோல்வியை சந்திக்கும் என தெரிவித்தார். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவஞ்சலி கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மிகவும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வருகிறோம். அந்த தலைவருடைய வழியிலே இன்றைக்கு தளபதி அவர்கள் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். வருங்காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கக்கூடிய எழுச்சியான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆளும் அதிமுகவுடைய அராஜகம் இந்த மாவட்டத்திலே 2 நாட்களுக்கு முன்பு வந்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தால் வானிலான ஒரு கட் அவுட்டுகளை வைத்து ஒரு போலியான விளம்பரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை அனைத்தையும் தவிடுபடி ஆக்கும் வகையில் நிச்சயமாக தளபதியினுடைய ஆட்சி தமிழகத்தில் மறந்தே தீரும். வருங்காலம் தளபதியினுடைய காலமாக இருக்கும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பு நன்றி வணக்கம். திமுக ஜெயிக்கும், அதில் எந்த விதமான ஒரு மாற்றம் வேண்டாம். அந்த அளவுக்கு இந்த அதிமுகவினுடைய வேலுமணியினுடைய ஊழல் அனைத்து மக்களுக்கும் இன்னைக்கு தெரியும். வேலுமணி எந்த அளவுக்கு ஊழல் பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு துறையிலும் அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். கொங்கு மண்டலம் நிச்சயமாக இந்த தடவை அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படியை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.